வணக்கங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், இன்னைக்கு காலையில் டெய்லர் அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன்னு. எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 4 தெரு தள்ளி தான் அவங்க வீடு இருக்குங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே போயிடலாம். அவங்க வீட்டுக்கு போகிற வழி எல்லாமே ரொம்ப அழகாக ரோட்டோரமாகவே நிறைய செடிகள் வச்சுருந்தாங்க. மாதுளை, நந்தியாவட்டை, இந்த மாதிரி கல்வாழை இது எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து வந்து ஒரு ஸ்ட்ரீட்டை கிராஸ் பண்ணும்போது இந்த ஒரு செடி என்னோட கண்ணில் தென்பட்டுச்சு. என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப உத்து பார்த்துருந்தேன். ஃபஸ்ட்டு இது நோனி பழம் அப்படின்னு நினச்சேங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் இது முள் சீத்தா அப்படின்னு தெரிஞ்சுது. எக்கச்சக்கமான காய்கள்ங்க, கொத்து கொத்தா காய்கள். பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு இந்த மரம். உடனே நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாமே காய்கள் தான் இருந்துச்சு. மேலே கொஞ்சம் பழங்களும் பழுத்து இருந்துச்சுங்க. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு அந்த வீட்டில் ஒரு அம்மா வெளியே வந்து காயை பறிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. நான் அவங்கக்கிட்ட சொன்னேன், இல்லைம்மா நான் காய் எதுவும் பறிக்கலை, ரோட்டோரமாக நல்லா அழகாக இந்த மரம் இருக்குதுன்னு நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னேன். ஓகே எடுத்துக்கங்க அப்படின்னு பர்மிஷன் கொடுத்து அங்கேயே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், ரோட்டோரமாக இருக்கு, யாருமே பறிச்சுக்கிட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு. அதுக்கு அவங்க, எங்கம்மா யார்கிட்ட சொல்லவே முடியாது, நைட் டைமில் நிறைய பசங்க வந்து பறிச்சுக்கிட்டு போகிறாங்க, பழம் பறித்தாலும் பரவாயில்ல, பிஞ்சு காய்களே பறிச்சுக்கிட்டு போகிறாங்க, ஒன்றுமே பண்ண முடியலம்மா என்னால் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மரத்தை அவங்க கேரளாலேருந்து கொண்டு வந்தாங்களாம். அப்படியே நடந்து நம்ம ஸ்ட்ரீட்டுக்கிட்ட வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தா ஒரு பெரிய கரண்ட்டு கம்பம், அது முழுவதுமே கோவக்காய் கொடி படர்ந்து வளர்ந்து பழங்கள் எல்லாம் அப்படியே ரோட்டில் கொட்டி கிடக்குதுங்க. இதையும் நான் இன்னைக்கு தான் கவனிச்சேங்க. இந்த பதிவை இதோடு முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.